ஆண்டவரும் அருமை இரட்சகராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் தீர்க்கதரிசியின் ஊழியத்தின் சார்பாய் வாலிபனே கேள் என்ற ஒரு தலைப்பில் உங்களோடு கூட தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் பகிர்ந்து வருகிறோம். ஆண்டுடைய இருதயத்தில் ஓடுகிறவைகளை எடுத்து தம் ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ற அடிப்படையில் இந்த வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தை நிமித்தம் ஒரே ஒரு வாசனத்தை நான் வாசித்து நான் ஜெபிக்க போகிறோம். இந்த நாளில் வாலிபர்களே, உங்களுக்காய் பரலோகம் எதிர்பார்க்கிறது. வாலிபனை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவர், வாலிபர்களுக்காய் துடிக்கிற ஆண்டவர். வேதாகமத்தில் 75% கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டவர்கள் இந்த வாலிபர்களே. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் வாசிக்க விரும்புகிறேன். அது ஆதியாகமம் 41 அதிகாரம் 37 வசனம் வாசிக்கிறேன். இந்த வார்த்தைகள் பார்வனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்கார எல்லாருடைய பார்வைக்கு நன்றாய் கண்டது. என்னை கண்டார்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களோடு கூட நான் ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் தேடுகிற வாலிபன் எங்கே? இன்றைக்கு ஆண்டவருக்காய் வாழக்கூடிய ஒரு கூட்ட வாலிபர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். வாலிப உள்ளங்களை ஆண்டவர் தம்முடைய பார்வையில் வைத்திருக்கிறார். தெய்வன் நிறுத்துகிற மனிதன் எங்கே? ஆண்டவருக்காய் பக்தி வைராக்கியம் பாராட்டுகிற மனிதன் எங்கே? வேதாகமத்தில் யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனை ஆண்டவர் தேடினான். அவனோடு கூட பல காரியங்கள் ஆண்டவர் பகிர்ந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கன்பான வாலிப மகனே, எனக்கன்பான வாலிப மகளே, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வாலிபன் யார்? ஏன் ஆண்டவர் வாலிபர்களை பயன்படுத்த வேண்டும்? ஏன் ஆண்டவர் வாலிபர்களை தெரிந்து கொண்டார்? வாலிபர்களை தெரிந்து கொள்ளுகிறதுக்கு நோக்கம் என்ன? அவருடைய பர்பஸ் என்ன? அதோடைய சித்தம் என்ன? வேதாகமத்தில் இந்த ஆதியாகமத்தை துவக்கின போது தெய்வனால் பயன்படுத்தப்பட்டது ஒரு வாலிபன். ஆதாம் என்கிற வாலிபனோடு கூட அவருடைய வாழ்க்கை தொடங்கப்பட்டு ஒவ்வொரு வாலிபர்களையும் தேடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவில் மாத்திரம் 72 கோடிக்கும் அதிகமான வாலிபர்கள் தேவன் தேசத்தில் வைத்திருக்கிறார். அநேக வாலிபர்கள் சீரழிகிறதையும் தங்கள் பரிசுத்த வாழ்க்கை இழந்து நிற்கிறதையும் சாத்தானால் பயன்படுத்தப்படுகிறவர்களும் போத வஸ்துகளினால விபச்சாரத்துக்கும் வேசித்தனங்களுக்கும் அரசியல் தலைவர்கள் பின்னணியில் அடிமையாக்கப்படுகிறதுக்கும் ரவுடிசத்துக்கும் பயன்படுத்தப்படுகிற இந்த வாலிபர்கள் ஏன் ஆண்டவரே ஊழியங்களை பயன்படுத்தப்படவில்லை? ஏன் ஆண்டவரே திருச்சபைகளில் பயன்படுத்தப்படவில்லை? இந்த இடத்துல யோசேப்பு என்கிற வாலிபனை ஆண்டவர் தேடி தம்முடைய வல்லமையான காரியத்தின் நிமித்தம் கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிறார். எனக்கு அன்பான வாலிப மகனே, எனக்கு அன்பான வாலிப தங்கச்சி, இயேசு உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார். என் மகளே, நீ அவரால் உருவாக்கப்பட்ட பிள்ளை. என் மகளே, நீ அவரால் ஆதரிக்கப்பட்ட பிள்ளை. உனக்கா ரத்தம் சிந்தினாரே, உன் பாவத்துக்கா ரத்தம் சிந்தினாரே. இன்றைக்கு ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார் தெரியுமா? இந்த கடைசி நாட்களில் நீ எனக்காக வாழ மாட்டாயா? என் ஊழியத்தை செய்ய மாட்டாயா? அநேகரை நம்பி கொடுத்தா தன்னுடைய ஊழியத்தை, தன்னுடைய சபையை, தன்னுடைய ராஜ்யத்தினுடைய காரியத்தை எல்லாரும் தங்களுடைய ராஜ்யத்தை கட்டினார்கள், தங்கள் வீடுகளை கட்டினார்கள், தங்களுக்கென்னு கட்டத் தொடங்கினார்கள். வாலிப மகளே, நீ எங்கே இருக்கிறாய் என்பதை கர்த்தருடைய வார்த்தை உனக்கு வருகிறது. யோசேப்பு என்கிற வாலிபனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். யோசேப்பு என்கிற வாலிபனை அவர் தெரிந்து கொண்ட போது அவருடைய இருதயம் உடைந்தது. அவருடைய இருதயம் உடைந்தது. யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போது பரிசுத்தமாய் வாழ்ந்தது நிமித்தோ, உண்மையாய் இருந்தது நிமித்தோ, ஆண்டவருக்காக வாழ்ந்த நிமித்தம் இந்த வாலிபன் புறக்கணிக்கப்பட்டான். சொந்த குடும்பத்தாரால தன் அண்ணமார்களே அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை அழிக்கிறதுக்கு பல முகாந்தரங்கள் தேடினார்கள். இன்றைக்கு நீங்கள் சொல்லலாம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது
வெளி வெளிப்படையாய் சொல்லாம ஜீவித்து கொண்டிருக்கிறோம். வாலிப மகனே, அப்படி சித்தத்தை செய்யும்படி பரலோகம் உன்னதான் நம்பி இருக்கிறது. ஆண்டவர் இயேசு உன்னதாய் நம்பி இருக்கிறார். அவருடைய உள்ளத்தில் ஓடுகிற காயங்களை பகிர்ந்து கொள்ள, தேசத்தில் நடக்கிற அக்கிரமங்களை பகிர்ந்து கொள்ள, இந்தியா தேசத்தில் நடக்கிற காரியங்கள் ஏறாலோ சபைகள் நினைத்து அவருக்கு நித்தம் நித்தம் துக்கித்து கொண்டிருக்கிறார். எழுப்புதலுக்காய் யாரு வருவா? வாலிபனே, ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார். சிறைச்சாலையில் இருந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அவனோடு கூட தம்முடைய பல காரியங்கள் அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார். ஒரு அரசாங்கம் செய்த பாவத்தை நிமித்தம், ஒரு தனி மனிதன் செய்த பாவத்தை நிமித்தம் அவருடைய இருதயம் தாங்க முடியாமதாய் ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை தேடிக் கொண்டிருக்கிறார். சபையின் பாவத்துக்காக திறப்பில் நிற்க, ஊழியக்காரனுடைய பாவத்துக்காக திறப்பில் நிற்க, அடுத்தது என்ன சம்பவிக்க போகிறது என்று சொல்லி 70 ஆண்டுகள் அல்ல, ஸ்தோத்திரம், யோசேப்பு சிறைச்சாலைக்குள்ள போகிறதுக்கு பாவம் அவனை இழுத்தது. தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளும்படி கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். எனக்கு அன்பான வாலிப மகளே, உனக்கா சிலுவையில தொங்கினவோ, உனக்கா சிலுவையில தொங்கினவோ, உனக்கா அந்த பூமிக்கு இறங்கி வந்தவோ, தேசத்தை பார், வயல் நிலங்களை பார், அறுவடை ஆயத்தமா இருக்கிறது. தேசத்தை கொஞ்சம் சிந்தித்து பார், சபைகளும் கண்களை திறந்து பார். எங்க பார்த்தாலும் அக்கிரமங்கள் நடக்கிறது, எங்க பார்த்தாலும் வேதனையான சம்பவங்கள் நடக்கிறது. ஒரு பக்கம் அரசாங்கம், இந்த தேசத்தில் அசுத்தங்கள் பெருகி கொண்டிருக்கிறது, இந்த தேசத்தில் வேதனைகள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் தேடுகிற மனிதனாய், ஆண்டவர் தேடுகிற மனுஷியாய் நீ மாறும்போது ஆண்டவன் கையில் ஒப்பு கொடுப்பாரே. யோசேப்பின் கையில் ஒப்பு கொடுத்தா தேசத்தை. கிட்டத்தட்ட 7 ஆண்டு யோசேப்பினுடைய கையில பரலோக ராஜ்யம் அங்க கட்டப்பட்டது. எகிப்து தேசத்துல ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டினான். அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தெய்வ மனுஷன், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தெய்வ பிள்ளை. இன்றைக்கு தேசத்தை ஆளுகிறார்களாய் மந்திரவாதிகளும் சூனியக்காரிகளும் தேசத்தை பாவத்துக்குள்ள நடத்தின ஆகாப்புக்கு விரோதமாக கர்த்தருடைய கரம் இறங்கினது. இன்றைக்கு இந்தியாவில் சந்திக்க போகிறது. சரியாய் அக்டோபர் மாசத்துக்கு மேலே கர்த்தருடைய இந்த ராஜ்ய வரத்தை எப்படி கர்த்தர் சந்தித்தாரோ, வாலிப மகனே, வாலிப தம்பி, இன்னைக்கு ஆண்டவர் தேடுகிற பிள்ளையா நீ மாற வேண்டும். ஆண்டவர் தேடிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்தவான்களை தேவன் தேடிக் கொண்டிருக்கிறார். சபை ஒரு பக்கம் வியாபார ஸ்தலமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. தேசத்தில் வியாபார ஸ்தலமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் நசிக்கப்படுகிறார்கள், வாலிபர்கள் கடத்தப்படுகிறார்கள், விபச்சாரத்தில் கடத்தப்படுகிறார். நீயோ இன்னும் சுயமாய் ஜெபித்து, இன்னும் தூங்கி, இன்னும் உண்டு, இன்னும் புசித்து படுத்து கொண்டிருக்கிறோம். தேசத்தை பாரு மகனே, 138 கோடி மக்களுடைய ரட்சிப்பு விலையேற பெற்றது. ஒரு பக்கம் பாகால்களை வணங்கி கொண்டிருக்கிறார்களே, தேசத்தின் பரிசுத்தம் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. வாலிப மகனே, வாலிப மகனே, யோசேப்பை எழுப்பின போது சிறைச்சாலையின் கதவுகளை கர்த்தர் உடைத்தார். யோசேப்போடு கூட தன்னுடைய எல்லா வெளிப்பாடுகளை கொண்டு வந்தார். தன்னை முழுவதையும் வெளிப்படுத்தினார். இன்றைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்த ஆட்கள் தேவை. இன்றைக்கு ஆண்டவருக்கு கண்ணால் செயல்படுகிற ஆட்கள் தேவை. பரலோகத்தின் பாரத்தை இந்த பூமிக்கு கொண்டு வர விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிற சபையை கட்டும்படி தேவன் தேடிக் கொண்டிருக்கிறார். வாலிப மகனே, வாலிப மகளே, நீ எங்க இருக்கிறாய்? அன்னைக்கு ஆதாமை பார்த்து ஆண்டவர் கேட்டார். பகலில் குளிர்ச்சியான அந்த தோட்டத்தில் உலாவி கொண்டிருந்த ஆதாமே, எங்க இருக்கிறாய் மகனே? உனக்கா ஜீவனை கொடுத்தாரு, உனக்கா அந்த பூமிக்கு இறங்கி வந்தாரு. உன் மேல் வைத்த அன்பு நிமித்தமாய் ஒவ்வொரு நாளும் கிருபையாய் இறங்கி கொண்டிருக்கிறாரு. வாலிப மகளே, ஆண்டவரிடத்தில் வந்துவிடு. பாவம் வேண்டாம், பாவமான மனிதர் வேண்டாம். இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச நேரம்தான்.
இதோ புசித்து குடித்து உலகத்தின் பாவங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. தேசத்துக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. ராட்சியம் ஒரு முடிவு வரப்போகிறது. இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தர் வரப்போகிறார். வானத்தையும் பூமியை உண்டாக்கினவோ மனுக்குலத்தை நியாயம் செய்கிற நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவரை சந்திக்க ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த வாலிப மகளே, அன்றுடைய சமூகத்துக்கு வந்துவிடு. நீ பார்க்கிற கவர்ச்சியான இந்த உலகம், நீ பார்க்கிற அந்த அஃபெக்ஷனான உலகம், நீ பார்க்கிற எல்லா மனிதர்களும் மாறுவார்கள். வானம் மாறும், பூமி மாறும், இந்த பூமியில உண்டான எல்லாம் மாறும். என் ஆண்டவர் இயேசு மாறாதவோ, என் ஆண்டவர் மாறாதவோ. மகளே, உன்னை நீ ஒப்பு கொடுப்பாயா? யோசேப்பை பயன்படுத்தினார். 7 ஆண்டு இந்த தேசம் தேவன் விரும்புகிற ராட்சமாய் மாறிச்சு. எகிப்து தேசம்தான் மந்திரவாத கோட்டை தான், சூனியத்தின் கோட்டை தான். அந்த நாட்கள் விபச்சாரத்தின் மைய பகுதியாக காணப்பட்ட எகிப்தில் தான் ஒரு பரிசுத்தவானை எழுப்பினார். இந்தியாவில் இது நடக்க போகிறது. இந்திய மக்கள் மத்தியில் இது நடக்க போகிறது. ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற பரிசுத்தவான்களை கர்த்தர் எழுப்ப போகிறார். ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற பரிசுத்தவான்களை தேவன் எழுப்ப போகிறார். ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற மெய்ப்பர்கள் வெளிப்பட போகிறார்கள். ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எழும்ப போகிறார்கள். பிரியமானவர்களே, செபிப்போமா? இன்றைக்கு தேவை ஆண்டவருடைய உள்ளத்தை புரிந்து செபிக்கிறவர்கள். இன்றைக்கு தேவை ஆண்டவருக்காக எழும்பக்கூடியவர்கள். கழுகை போல சட்டைகள் அடைத்து எழும்பக்கூடியவர்கள். இன்றைக்கு தேவை ஏவாஸ்தானக தேவை. இன்றைக்கு தேவை எலியாக்கள் தேவை. இன்றைக்கு தேவை பரலோகத்தின் சத்தத்தை சபைக்கு கொண்டு வர. இன்றைக்கு தேவை பரலோகத்தின் மன்னாவை தம்முடைய பிள்ளைகளுக்கு தர. தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் வெளிப்பட முடியல. ஆவியானவர் புறக்கணித்தபடியா, ஆவியானவர் இல்லாதபடியா, பரிசுத்த ஆவியானவர் சபைக்குள்ள செயல்பட முடியாதபடியா, பரிசுத்த வல்லமை வெளிப்பட முடியாதபடியா, ஜனங்கள் சரியாய் ஆண்டவரை ருசிக்க முடியவில்லை, சரியா விடுதலை பெற முடியவில்லை. காரணம், அந்தி கிறிஸ்து உள்ள ஆளுகை செய்கிறான். துர்மார்க்கனும் கல்லறோ சபைக்குள்ள உலாவினபடியா தேவன் வெளியே நிற்கிறார். தேவ பிள்ளைங்களோ கலங்கி நிற்கிறார்கள். பிரியமானவர்கள், உங்க உள்ளத்தை இயேசு கொடுப்பீங்களான்னா நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம எல்லாம் செபிக்கலாம். பரலோகத்தின் ஆண்டவரே, குமாரன் எங்களுக்கு தந்து, உம்முடைய குமாரன் எங்களுக்கு தந்தவர் எங்க தேசத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காய், சிறு பிள்ளைகளுக்காய் கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தினால நிறம் வாலிபர்கள் கட்டப்பட்டிருக்கிறாங்கப்பா. வாலிப பெண் பிள்ளைகள் கட்டப்பட்டிருக்கிறாங்கப்பா. வாலிபர்கள் கட்டப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. ஆண்டவரே, எங்க தேசத்துல இறங்குங்க ஐயா. உம்முடைய பரிசுத்தம் இறங்கட்ட ஆண்டவரே. எங்க சபைகள் எல்லாம் தூய்மையாக ஆண்டவரே. அந்தகார இருள்கள் விலகுன ஐயா. பரிசுத்த ஆவியானவரே இறங்கி செயல்படுங்கப்பா. பரிசுத்த வல்லமை இறங்கட்டும். விழுந்திருக்கிற வாலிபல் தட்டப்படட்டும் ஆண்டவரே. அவர்களை கொண்டு செய்ய பரலோகம் தீர்மானித்த காரியத்தை நிறைவேறுவதாய் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைங்களை தட்டி எழுப்புங்கப்பா. விபச்சாரத்துக்கும் வேசித்தனங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் எங்க பெண் பிள்ளைகள் பயன்படுத்தப்படுகிறார்களே, எங்க வாலிபர்கள் பயன்படுத்தப்படுகிறார்களே, டீனேஜ் பிள்ளைகள் பயன்படுத்தப்படுகிறார்களே. அப்பா, திறப்பில நிற்கிறோம். எங்க தேசத்தை அழிக்காதீங்க ஐயா. எங்க இந்தியாவை அழிக்காதீங்க ஆண்டவரே. 138 கோடி மக்களுடைய ரட்சிப்பு, எங்க சபையின் பாவங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். எங்க தேசத்தில் இருக்கிற சபையினுடைய பாவங்கள், பிஷப்மார்களுடைய பாவங்கள், ஆண்டவரே போப்மார்களுடைய பாவங்கள், ரெவரண்டுடைய பாவங்கள், சபை ஊழியக்காரர்களுடைய பாவங்கள் தேசத்தில் எழுப்புங்க ஐயா. உண்மையான தீர்க்கதரிசிகளை எழுப்புங்க ஆண்டவரே. எழுப்பிடுங்க ஐயா.
பலிபிடத்தின் அக்கினி இறங்கணும் ஆண்டவரே. சபைக்குள்ள மனிதன் ஆளுகை செய்யக்கூடாது ஐயா, ஊழியக்காரர்கள் ஆளுகை செய்யக்கூடாது ஐயா. உம்முடைய ஆளுகை இறங்கணும் சபைக்குள்ள, தனி மனிதனுக்குள்ள, குடும்பங்களுக்குள்ள ஒரு அக்கினி இறங்கி வருவதாய், பாகால் பலிபிடங்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாவதாக. செபிக்கிறோம். நல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நான் ஆண்டவருடைய சித்த தாமதிக்கமானால் இன்றைக்கு இந்தியாவில் உலகங்களில் நடக்க போகிற பாட்டு 3வது பாட்டு தேவனுக்கு சித்த இருக்குமானால் இன்னைக்கு வெளியிடுவோம் என்பதை தாழ்மையாக சொல்லட்டும். காட் பிளஸ் யூ.